கிடாரி கன்று ஒன்று சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. இது வந்து எத்தனை நாள் கண்ணி என்ன ஏதுன்னு நம்ம கேட்டுருவோம். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கங்கண்ணா. இந்த கன்று வந்து என்ன ரேட் வருங்க, எத்தனை நாள் கன்று? அண்ணா இது வந்து நம்ம அதாவது பட்ஜெட் கண்ணுன்னு நம்ம சொல்ற அளவுக்குங்க. இது உண்மையாவே பட்ஜெட் கண்ணுங்கண்ணா. காராம்பசு மரம் இல்லாத காராம்பசு கன்றுங்க. சரிங்க. 15,000 ரூபாய் விலை ஸ்டார்டிங்ண்ணா. 15? ஆமா, 15க்கு மேல உங்களுக்கு இது கொடுக்கலாங்கண்ணா. சரிங்க. பட்ஜெட் கண்ணு இதுங்க. பட்ஜெட் இது எத்தனை மாசம் இருக்குங்க? இது வந்து 6 மாதங்க. பால் மறந்த கன்றுங்க. பால் மறந்த கன்று 6 மாசம் ஆயிருக்கு. ஆமாங்க. இது எப்படிங்க, தாய் எப்படி பெருங்கூட்டம் இருக்குமா சார்? ஒரு மீடியம் இருக்குங்க சார். மீடியம்ங்க. மரம் இல்லாத கன்றுங்க. மரம் இல்லாத காங்கயம் என்ன காராம்பசுல மரம் இல்லாத கன்றுங்க. மரம் இல்லாத கன்று. 5 ரூபாய்க்கு மேல கேக்குறவங்க கொடுத்துடலாங்க சார். சரிங்க. நம்ம வந்து பட்ஜெட் கன்றுனா எனக்கு 5 ரூபாய் கட்டுப்படி ஆகும் சார். 5 ரூபாய்க்கு மேல வரவங்க கொடுத்துடலாங்க. சரி. 6 மாசம் கன்றுங்களா? ஆமாங்க சார். சரி, ஓகே. இது தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே உங்க அலைபேசின்னு சொல்ல முடியுமா சார்? அலைபேசி எண் 6381972015ங்க. நாம இருக்கிறது பரணி கேட்டல் ஃபார்ம்ஸ்ங்க. பரணி கேட்டல். ஆமாங்க சார். தமிழகத்திலேயே நம்ம கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல பிரைஸ்ல வந்து நம்ம கொடுக்குறோங்க சார். சரி. பட்ஜெட்டுக்குள்ள கொடுக்குறோம். காராம்பசு 15,000 ரூபாய்க்குல இருந்து கொடுக்குறோங்க சார். 15 ரூபாயில இருந்து காராம்பசு. ஆமாங்க சார். ஸ்டார்டிங் ரேட். ஆமாங்க சார். ஸ்டார்டிங் ரேட் 15,000ல இருந்து கொடுக்குறோங்க சார் காராம்பசு. ஆமாங்க சார். சரி. ஆமாங்க. சரிங்க. ஓகேங்க. ஓகே, நன்றி. இந்த காராம்பசு கிடைக்குன்னு தேவைப்படுற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரணி கேட்டல் ஃபார்ம் ஸ்டோர் போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களோட ஃபார்மு. நம்ம இது வந்து 5 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பரணி கேட்டல் ஃபார்ம்ஸ்ல சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவைப்படுற நண்பர்கள் வந்து அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கணும் நண்பர்களே. ஆமாங்க சார். இது வந்து நாமக்கல் மாவட்டம் கொக்கராயன்பேட்டைங்கிற ஏரியாவில் இருக்கு. கொக்கராயன்பேட்டையிலே பிலிக்கல் மேடு. ஆமாங்க சார். திருச்செங்கோடு வட்டத்தில் பிலிக்கல் மேடுங்கிற இடத்துல இருக்கு. இந்த கன்று தேவைப்படுற நண்பர்கள் அவரோட அலைபேசின்னு அப்படியே சொல்லிடலாம். அப்படி மறுபடியும் ஒரு இடம் உங்க அலைபேசி சார். நம்ம அலைபேசி 6381972015. பேர் வந்து நவீன். ஆமாங்க சார். நவீன் பரணி கேட்டல் ஃபார்ம். யாருமே தர முடியாத ரேட்ல நம்ம காராம்பசு தரோம். காராம்பசு தரீங்க? ஆமாங்க சார். சரி. 15,000 ரூபாய் ரேட்ல இருந்தே ஆரம்பிக்கிறோம். 15 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். ஆமாங்க சார். காராம்பசு மட்டும் அதிகமா கிடைக்கக்கூடிய ஒரே கேட்டல் ஃபார்ம் பரணி கேட்டல். ஆமாங்க சார். பட்ஜெட்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். பட்ஜெட்ல இருந்து, அதாவது சிறு மாட்டுல இருந்து பெருங்கூட்டு வர்க்கம் மட்டும். ஆமாங்க சார். வீட்டுக்கு ஏற்ற சைஸ்ல வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஆமாங்க சார். அதாவது பெரிய லெவல்ல பண்றவங்க வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கோயிலுக்கு தேவைனாலும் வாங்கிக்கலாம். ஆமாங்க சார். இப்போ எப்படி காராம்பசு அதிகமா கோயில் சைடு இருக்கிறவங்க தான் அதிகமா விரும்புவாங்க. அந்த மாதிரி வந்துருக்குங்க. சரி. அதாவது கோயில் இருக்கிறவங்க வந்து வாங்குறாங்க சார். சரிங்க. குட்டீஸுக்கு பால் வேணும்ன்றவங்க வந்து வாங்குறாங்க சார். சரிங்க. அந்த மாதிரி வந்து வாங்குறாங்க சார். விரும்பி வாங்குறவங்க மட்டும்தான் வாங்குறாங்க. எல்லாரும் வாங்குறது இல்ல, விரும்பி வாங்குறவங்க மட்டும்தான் வாங்குறாங்க. ஆமாங்க சார். சரி, ஓகேங்க. ரொம்ப நன்றி. சரிங்க, ரொம்ப நன்றி.